தமிழ் வரலாற்றிலேயே கடல் ஒரு முழு நகரத்தை விழுங்கியதாக சொல்லப்படும் ஒரே இடம் இருக்கிறது. அதுதான் சோழர்களின் பெருமைமிகு துறைமுக நகரம் பூம்புகார். வெளிநாட்டு வாணிபம், முத்து, தங்கம், பட்டு, செழிப்பின் உச்சத்தில் நின்ற நகரம் இது. காவிரி நதி கடலோடு சங்கமிக்கும் இந்த இடமே பூம்புகாரின் உயிர். சிலப்பதிகாரம் கூட இந்த நகரத்தின் வீதிகள், வீடுகள், துறைமுகத்தை விவரிக்கிறது. ஆனால் ஒருநாள் கடல் அமைதி இழந்தது. வானமும் காற்றும் மாறத் தொடங்கின. பெரும் கடல் அலை ஒரே நொடியில் நகரத்தின் பெரும் பகுதியை கடலுக்குள் இழுத்தது. வீடுகள், கோவில்கள், வீதிகள் எல்லாம் கடலடியில் மறைந்தன. இன்றும் கூட கடலடியில் தூண்கள், சுவர்கள், சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது கதையல்ல, புராணமும் அல்ல, ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்ட தமிழ் வரலாறு. மேலும் இதுபோல் உண்மை சம்பவங்கள் கதையை அறிய கதை தமிழை சப்ஸ்கிரைப் செய்யவும்.